கிருஷ்ணா நதி கரையில ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல கிருஷ்ணா ரமணின்னு ஒரு தம்பதி இருந்தாங்க. அவங்க மீன் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் ராத்திரி பயங்கரமான மழை வந்தது. அது கூடவே பயங்கரமான சத்தங்களும் கேட்டுச்சு. வீட்ல இருந்த கிருஷ்ணாவும் ரமணியும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஐயோ இது என்ன வினோதமான சத்தம், எங்க இருந்து வருது அப்படின்னு பயந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மழையும் அந்த வினோத சத்தங்களும் நின்னுடுச்சு. அந்த சத்தம் நின்னதுக்கு அப்புறம் திடீர்னு கொலுசு சத்தம் கேட்டுச்சு. கிருஷ்ணாவும் ரமணியும் வெளியில வந்து பார்த்தாங்க. அப்போ கிருஷ்ணா ரமணி கிட்ட, என்னது இது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழற சத்தம் கேட்டுச்சு, இப்போ கொலுசு சத்தம் கேக்குது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி மழை பெஞ்சுது, எல்லாம் விந்தையா இருக்கே. அப்போ பக்கத்துல இருந்த நதியில ஒரு பெரிய பானை அதோட வாயில் மூடி மிதந்து வந்தது. அத பார்த்த ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட, என்னங்க இவ்ளோ பெரிய பாத்திரம், போய் எடுத்துட்டு வாங்க, அதுல காசோ தங்கமோ இருக்க போகுது, உடனே போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னான். கிருஷ்ணா உடனே அதை கொண்டு வந்தான். அதுல என்ன இருக்குன்னு பார்க்க ஆர்வத்தோட ரெண்டு பேரும் அதை திறக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. முதல்ல அது மூடி இருந்த துணிய திறந்தாங்க. ஆனா அதுல எதுவுமே இல்ல. கஷ்டப்பட்டு அந்த பானைய கொண்டு வந்தீங்க, அதுல ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்படிங்கிற சத்தத்தோட ஒரு பேய் அதுல இருந்து வெளியில வந்துச்சு. எனக்கு விடுதலை கிடைச்சிடுச்சு அப்படின்னு வினோதமா சிரிக்க ஆரம்பிச்சுது. உடனே எதிர்க்க இருந்த ரெண்டு பேருடைய கழுத்தையும் பிடிச்சது. ஐயோ பேய் பேய் அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ள ஓடிட்டாங்க. ரெண்டு பேரும் ஓடி போய் ஒரு மரத்து பொந்துக்குள்ள புகுந்துகிட்டாங்க. அத அந்த பேய் கவனிக்கல. அந்த பேய் கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்து காத்திருந்து அதுக்கப்புறம் வெளியில வந்து அங்கிருந்து போயிடுச்சு. அந்த பேய்க்கு பயந்து அந்த ரெண்டு பேரும் வெளியில வராம மரப்பொந்துலயே இருந்தாங்க. அந்த ராத்திரி சமயத்துல பேய் மறுபடியும் வந்து, நீங்க எங்க இருந்தாலும் வந்து எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் கேட்க ஆரம்பிச்சுது. அவங்க கிடைச்சா உடனே அவங்கள சாப்பிட்டுடணும்ன்றதுக்காக அவங்கள தேடி அலைஞ்சிட்டு இருந்தது. அப்போ அந்த மரத்துல இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஓ, எவ்வளவு தைரியம் இருந்தா என் குடும்பத்தை பயமுறுத்துற, நீ எங்க இருந்து வந்தியோ அங்கேயே அனுப்புறேன் இரு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த பேயி அந்த மரத்துக்கிட்ட வந்து, யார் நீ, ஏன் கிட்டே எப்படி பேசுற அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த மரம், என்ன பேசுற நீ, நான் பெரிய மாய மரம், இது வரைக்கும் பல வருடங்களா இவங்களுக்கு நான் பழங்களையும் மர நிழலையும் கொடுத்துட்டு இருக்கேன், நீ இவங்கள பயமுறுத்துறது எனக்கு பிடிக்கல, உன்னை இங்க இருந்து விரட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லுச்சு. மரம் சொன்னதை கேட்டு அந்த பேய் பயந்து, நீ நிஜமா மாய மரம்தானா? அதுக்கு அந்த மரம், நான் மாய மரமா இருக்கிறதுனாலதான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், சாதா மரம்னா எப்படி பேசுவேன், நான் மறுபடியும் உன்னை தண்டிக்க போறேன். அதுக்கு அந்த பேய் பயந்து போய், அடடா இது மாய மரம்தான் போல இருக்கு, மறுபடியும் என்ன சிறை வச்சுட்டா அப்படின்னு பயந்து போய், சரி எனக்கு ஏதாவது மாயஜாலம் காட்டு அப்படின்னு கேட்டுச்சு. என்னால மாயங்களை செய்ய முடியும், பாக்குறியா? சரி, நீ சொன்னபடியே இந்த பானைய மறைய வச்சு மறுபடியும் வரவழைச்சு காமி, அப்ப நீ சொன்னபடியே இங்க இருந்து போயிடுற அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த மரம் பானைய மாயமாக்கி மறுபடியும் வரவழைச்சுது. பாரு, பாத்தியா? அத பார்த்த அந்த பேய், நிஜமாவே இது ஒரு மாய மரம்தான்னு சொல்லி அங்கிருந்து ஓடிடுச்சு. நெல்லு, நான் சொன்னபடியே செஞ்சேனா தினமும் உனக்கு ஒரு நர மாமிசம் கிடைக்கும், அப்படி இல்லனா சாப்பிட எதுவும் கிடைக்காம பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த பேயி, இல்ல இல்ல நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன். அப்படின்னா நான் ஒரு பானைய வரவழைப்பேன், நீ அதுக்குள்ள போனேனா உன்னை ஒரு நல்ல இடத்துக்கு அனுப்பி வைப்பேன், அங்க உனக்கு தேவையான நர மாமிசங்கள் கிடைக்கும். உடனே அந்த மரம் அந்த பேய் எதுல இருந்து வந்துச்சோ அதே பானைய வரவழைச்சுது. பேய் அந்த பானைக்குள்ள போன உடனேயே மரம் அந்த பானைய மூடிடுச்சு. மூடி நதியில போட்டுருச்சு. அவ்வளவுதான், அந்த பேய் தொல்லை முடிஞ்சது. அந்த பானையோ நதியில மிதந்து போயிட்டே இருந்தது. அந்த பேய் எங்க இருந்து போயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் கிருஷ்ணாவும் ரமணியும் வெளியே வந்தாங்க. அப்ப பயம் இல்லாம வீட்டுக்குள்ள போனாங்க. ஆனா அந்த பேய் அவங்க வீட்டை நாசம் பண்ணதால வீட்டை திரும்பவும் கட்டுறதுக்காக பக்கத்துல இருந்த மரத்தை எல்லாத்தையும் வெட்டினாங்க. அப்போ அந்த மாய மரத்தையும் கடைசியா வெட்டிட்டாங்க. அந்த மரங்களை வச்சு அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டை கட்டினாங்க. அவங்களுக்கு நல்லது பண்ண மரத்தை கூட அவங்க சுயநலத்துக்காக வெட்டிட்டாங்க. அது ஒரு கிராமம். அந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது. அப்படியே ஹாஸ்பிட்டல் போகணும்னா ரொம்ப தூரம் போகணும். அப்படி இருக்கும்போது
ஒரு பொண்ணுக்கு ஜுரம் வந்து அவ அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டா. அவளுக்கு என்ன ஆச்சோன்னு எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. ஆனா அங்க ஆம்புலன்ஸ் வசதி இல்லாததால அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக முடியாம போயிடுச்சு. உடனே அவ இறந்துட்டா. அந்த பொண்ணு பேரு சம்யுக்தா. அவ அங்க இறந்ததுனால அங்கேயே பேயா மாறி அந்த ஊர்லயே சுத்திக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ராத்திரி சமயம் சம்யுக்தா மரத்து மேல உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தா. மனசுக்குள்ள, என் ஊர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இல்ல. ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தா நான் உயிரோட இருந்திருப்பேன். வருங்காலத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்களும் என்ன மாதிரியே இறந்துடுவாங்க தானே அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தா. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு ராஜசேகர்னு ஒரு ஆள் வந்தாரு. எவ்வளோ படிச்சாலும் ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, என்ன செய்யறதுனே தெரியல. நான் இருக்கிறத விட செத்துடலாம், செத்து போய் கூட என்னத்தை செய்ய போற அப்படின்னு வாழ்க்கைய வெறுத்து புலம்பிக்கிட்டு இருந்தாரு. அப்போ அந்த பேயி அவன் எதிர்க்க வந்து நின்னுக்கிட்டு, யார் நீ? இதுக்கு முன்னாடி உன்னை நான் இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே. அந்த பேய பார்த்த ராஜசேகர், நீ பேய் தானே? எனக்கு பேய்னா பயமே இல்லை. என்னோடது பக்கத்து ஊரு, ஒரு வேலை விஷயமா இங்க வந்த. உன்னை பயம்புறுத்துறது ஒன்னும் என்னோட வேலை இல்ல. உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. உனக்கு ஒரு வேலை தானே வேணும், நான் தர செய்றியா? என்னது வேலையா? என்ன வேலை? பேய்களுக்கெல்லாம் சமைச்சு போட சொல்ல போறியா? அதெல்லாம் இல்ல. இந்த ஊர்ல ஹாஸ்பிட்டல் இல்ல. நான் சொல்றத மட்டும் நீ செஞ்சேனா உனக்கு நிறைய பணம் கொடுக்கறேன். உனக்கு ஒரு பைக் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி தரேன். அது மூலமா உயிருக்கு போராடுறவங்கள நீ உன் பைக்ல வச்சு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேனா உனக்கு மாசம் மாசம் நான் பணம் தருவேன். அதுக்கு ராஜசேகரும் சரின்னு சொன்னான். ஆமா, நீ யாரு? எதுக்கு நீ இப்போ பேயா மாறின? அது ஏன் பேயா மாறுச்சுங்கிற கதைய அவன்கிட்ட சொல்லுச்சு. அதோட கதையை கேட்ட ராஜசேகர் அது மேல ரொம்ப பரிதாபப்பட்டாரு. அந்த பேய் தான் சொன்னபடியே ஒரு பைக் ஆம்புலன்ஸ அவனுக்கு பரிசா கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு அவசரம்னா அவனுக்கு தகவல் சொல்றேன்னு சொல்லுச்சு. சரின்னு சொல்லி அவரு அங்கிருந்து போயிட்டாரு. ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு நாள் அந்த ஊர்ல ஒரு பாட்டிக்கு உடம்பு சரியாம வாந்தி மயக்கோன்னு வந்து ரொம்ப அவதிப்பட்டாங்க. அத கவனிச்ச அந்த பேயி அவன்கிட்ட போய் விஷயத்த சொன்னான். அவன் உடனேயே அவனோட பைக் ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்களையும் அதுல ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனான். அதனால அவங்களோட உடம்பு சரியா போயிடுச்சு. அதுக்கு மறுநாளே அதே ஊர்ல இருந்த ஒரு வயசானவருக்கும் ஒரு குளிர் ஜுரம் வந்துருச்சு. அதையும் கவனிச்ச பேயி அவன்கிட்ட போய் விஷயத்த சொல்லுச்சு. அவன் அந்த வயசானவர் உயிரையும் காப்பாத்தினான். இப்படியே அந்த பேய் சொன்ன ஒவ்வொரு வேலையையும் செஞ்சிட்டு இருந்தான். சொன்னபடியே மாசம் மாசம் அந்த பேய் அவனுக்கு பணம் கொடுத்துச்சு. அந்த பேயோட உதவியால அந்த ஊருக்கு ஒரு பைக் ஆம்புலன்ஸ் கிடைச்சது. அதே மாதிரியே ராஜசேகருக்கு ஒரு வேலையும் கிடைச்சது. இப்படி இந்த பேயால அந்த ராஜசேகர் மூலமா நிறைய உதவி செய்ய முடிஞ்சது. ஒரு நாள் மனோகர் காட்டு வழியா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது வழியில அவனுக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சு. கிட்ட போய் பார்த்தா நெருப்பு கிட்ட காப்பாத்துங்க காப்பாத்துங்க, இந்த நெருப்புல இருந்து எங்களை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்ட மனோகர் யாரோ பாவம் நெருப்புல சிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குன்னு வேக வேகமா அங்க இருந்து ஓடி போனான். அங்க பேசும் பாம்புகளை பார்த்து அந்த நெருப்பை அணைச்சிட்டு அந்த பாம்புகள் கிட்ட உங்களை பார்த்தா ஏதோ தேவதை மாதிரி இருக்கு, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. உன்னை ஆசீர்வாதம் பண்றது மட்டும் இல்ல, உன்னை ஆசீர்வாதம் பண்றது மட்டும் இல்ல, உனக்காக பரிசையும் தருவோம் அப்படின்னு ஒரு தங்க மூட்டையை தந்தாங்க. நன்றி, நீங்க செஞ்ச உதவியால ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க செஞ்ச உதவியால என் வாழ்க்கையே மாற போகுது. உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தை கேட்கணும். உங்களை நான் திரும்ப பாக்கணும்னா எப்படி கூப்பிடுறது? என்ன பாக்கணும்னா நான் இந்த காட்டிலேயே தான் இருப்பேன். என்ன பாக்கணும்னா அம்மானு கூப்பிட்டா போதும்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டாங்க. சந்தோஷத்தோட மனோகர் அந்த பரிசை எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு போகும்போது வழியில ஒரு பெரிய திருட வந்து மனோகரை நல்லா அடிச்சு போட்டு அதை திருடிட்டு போயிட்டான். அப்போ மனோகர் உடனே அம்மா அப்படின்னு கூப்பிட்டான். உடனே அந்த பாம்பு அங்க வந்தது. மனோகர் நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த பாம்பு கிட்ட சொன்னான். அந்த பாம்பு உடனே அந்த திருடன் கிட்ட போய் அவனை அப்படியே முழுங்கி அந்த தங்கத்தை மனோகர் கிட்ட திருப்பி கொடுத்துட்டு போய் மனோகர் அதை வாங்கிட்டு மறுபடியும் அதுக்கு நன்றி சொல்லி அதை எடுத்துட்டு போய் ஷாப்ல கொடுத்து அது மூலமா பணம் சம்பாரிச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவனோட நண்பன் நரேந்தர் மனோகர் கிட்ட வந்து மனோகர், நீ பெரிய பணக்காரனாயிட்டடா, எப்படி இவ்ளோ கொஞ்ச நாள்ல இவ்ளோ பணத்தை சம்பாரிச்ச? அதுக்கு மனோகர் நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அதெல்லாத்தையும் கேட்ட நரேந்தர் ஒன்னும் தெரியாத மாதிரி சரி நண்பா, நான் கிளம்புறேன் அப்படின்னு இன்னும் 2 பேரை காட்டுக்கு கூட்டிட்டு போய் எனக்கு பணம் தர அப்படின்னு கத்தினான். நாங்க 3 பேரும் சேர்ந்து உன்னை சாகடிச்சிருவோம். இங்க பாரு நாகினி, மரியாதையா எனக்கு பணம் தர, இல்லனா நாங்க 3 பேரும் சேர்ந்து உன்னை சாகடிச்சிருவோம் அப்படின்னு மிரட்டினான். அது கேட்டதும் அந்த பாம்புக்கு கோவம் வந்துருச்சு. பெருசா மாறி அந்த 3 பேரையும் அப்படியே முழுங்கிடுச்சு. அந்த நேரத்துல மனோகர் அந்த பாம்புக்கு நன்றி சொல்லலான்னு அந்த பக்கம் வரும்போது இது எல்லாத்தையும் பார்த்தான். அதுகிட்ட நாகதேவி, அம்மா கொஞ்சம் சாந்தி அடையுங்க. ஆனா அத கேட்டதும் அந்த பாம்பு சாந்தி அடைஞ்சு சின்னதா மாறுச்சு. என் நண்பர்கள் கிட்ட நடந்த எல்லாத்தையும் உங்களுக்கு திரும்பவும் நன்றி சொல்லதான் வந்தேன். ஆனா நான் நினைக்கவே இங்க நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். என் நண்பர்கள் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். ஆனா அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்ல. என்ன தேவதையா நினைச்சு வரம் கேட்டா கண்டிப்பா நான் தருவேன். ஆனா அவங்க அப்படி செய்யல, அதனாலதான் அவங்களுக்கு தண்டனை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு காட்டுக்குள்ள ஓடிடுச்சு. மனோகரும் வீட்டுக்கு போயிட்டான்.